வணக்கம், உங்கள் தோழன் ரோஜன் மீனவன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தூத்துக்குடி விசைப்படகு கடலுக்கு வந்தாப்புல பெஞ்ச மழை. தங்களுக்கு வந்தோம் 11ஆந்தேதி காலையில் வந்துட்டு 1ஆந்தேதி காலையில் தான் போவோம். அப்போ பெஞ்ச மழை தான். யாரும் மீன் பிறக்க முடியல, யாரும் எந்த வேலையுமே பார்க்க முடியல. நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி ஃபுல்லாக பாருங்கள்.